அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது வணக்கங்கள். நான் அசோக் ராஜ். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, எனர்ஜி ரெக்கவரி வீல். அதாவது என்னென்னா, நம்ம தெர்மல் ரெக்கவரி வீல் அப்படி இல்லைனா ஹீட் ரெக்கவரி வீல் அப்படின்லாம் சொல்லுவோம். இல்லை என்தால்பி வீல், ஏர் டு ஏர் என்தால்பி வீல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. என்தால்பி வீல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான். இது வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுது, இதோட ஃபங்க்ஷன், எந்த மாதிரி இது வந்து ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் அங்கே இந்த இதில் நடக்குது, ஹீட் எக்ஸ்சேஞ்ச் எப்படி நடக்குது அப்படின்றத இன்னொரு ட்ராயிங்கோட உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ பேசிக்காக அந்த டேர்ம் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ சரிங்களா. ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்புறம் ஒரு வீடியோவும் உங்களுக்கு கூட வந்து சார். ஓகே, இப்போ பொதுவாக இந்த எனர்ஜி ரெக்கவரி வீல், இந்த ஹீட் ரெக்கவரி வீல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மாதிரி இடத்துக்கு யூஸ் ஆகும், ஃபஸ்ட்டு எது நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏஹெச் இருக்குன்னு வச்சுக்கோங்க சரிங்களா. அந்த ஏஹெச்சுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு ஏஹெச் ரூம் இருக்குது. அந்த ஏஹெச் ரூம்லேருந்து ஒரு ரூமை வந்து நம்ம கூல் பண்ணுறோம். அந்த ஏஹெச் ரூம்லேருந்து நம்ம ஒரு ரூமை கூல் பண்ணுறோம். ஸோ கூல் பண்ணும்போது அந்த ரூமில் இருக்கிற ஆக்குபெண்ட் யார் இருக்காங்களோ, நீங்கள் ஒரு ஆக்குபெண்ட்டாக வச்சுக்கிங்க, பீப்புள் ஒரு 100 பேர் இருக்காங்க, 150 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அங்கே என்ன ஆகும், நார்மலாகவே அங்கே கார்பன் டை ஆக்சைடு வந்து அவங்க வந்து லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா பீப்புள் எமிட்டிங் த கார்பன் டை ஆக்சைடு. ஸோ அப்போ கார்பன் டை ஆக்சைடு லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே ஒரு சர்டன் லிமிட்டுக்கு மேலே கார்பன் டை ஆக்சைடு அதிகமாச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சஃபகேஷன் வரும், ஒரு அன்கம்ஃபர்ட் ஃபீல் வரும். ஸோ அப்போ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃப்ரெஷ் ஏர் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். கரெக்டுங்களா. ஸோ ஃப்ரெஷ் ஏரை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ரூம், ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஃபுல்லாக ஊற்றுறீங்க. ஓகே, ஆல்ரெடி அந்த வாட்டர் ஃபுல்லாக இருக்குது. ஓகே, திருப்பி நீங்கள் வாட்டரை ஊற்றுனீங்க அப்படின்னா என்ன ஆகும், வாட்டர் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகும். ஏன்னா அதோட கெப்பாசிட்டி அவ்வளோதான், ஒரு 1/2 லிட்டரோ 1 லிட்டரோ அதுதான் அதோட கெப்பாசிட்டினா, அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ ஊற்றினாலும் அது வந்து ஓவர்ஃப்ளோ ஆகும். கரெக்டுங்களா. அதே சேம் இதுதான், ஒரு ரூம் இருக்குது, ஒரு ரூம் ஃபுல்லாக வந்து ஆல்ரெடி வந்து ஏர் ஆக்குப்பை ஆகிருக்கு. நீங்கள் புதுசாக வந்து வெளியிலேருந்து ஒரு ஃப்ரெஷ் ஏர், ஃபோர்ஸ்ட் ஏர் நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கிற ஏர் எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கேருந்து அவுட் ஆக ஆரம்பிக்கும். ஆமாம், ரைட். ஏன்னா ஃப்ரெஷ் ஏர் இன் வருது, அங்கேருந்து நியர்பையில் இருக்கிற எங்கெங்கெல்லாம் வந்து எக்ஸிட் வே இருக்கும், அந்த ஏருக்கு எக்ஸிட் வே இருக்கோ அது எல்லாமே வந்து அவுட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அவுட் ஆக ஆரம்பிக்கிறதுல உங்களுக்கு என்ன அங்கே பிரச்சனை நடக்குது அப்படின்னா, நீங்கள் நல்லா வந்து கூல் பண்ணி ஒரு 25 டிகிரிஸ் 24 டிகிரி செல்சியஸில் நீங்கள் ஒரு ஏரை வச்சுருக்கீங்க. அதை வந்து நீங்கள் ஒரு ஹாட் ஏர் வெளியில் வந்து ஒரு 30 டிகிரி செல்சியஸ் இல்லை 35 டிகிரி செல்சியஸ் இருக்கிற ஏரை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போகுது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஒன்று ஏரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க, அந்த ஏர் வந்து இருக்கிற ஏருக்குள்ளே டைல்யூட் ஆகுது, இன்னும் பாதி ஏர் வந்து எஸ்கேப் ஆகுது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுடைய நீங்கள் அதை கூல் பண்ணுறதுக்கு எவ்வளோ எனர்ஜி வேஸ்ட் பண்ணீங்களோ அது எல்லாமே வந்து வேஸ்ட். எவ்வளோ அதை கூல் பண்ணுறது, எஸ்கேப் ஆன அந்த கூலிங் ஏர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு இட் இஸ் ஈஸியாக நீங்கள் எனர்ஜி சேவிங் பண்ண முடியாமல் வருது. உங்களுக்கு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ். திஸ் இஸ் த லாஸ். ஸோ அந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு தெர்மோவீலை நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி இடத்துல ஒரு தெர்மோவீல் இன்ட்ரடியூஸ் பண்ணால் ஒரு சின்ன ஒரு அப்ளிகேஷன் தான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. இந்த இடத்துல நான் வந்து ஒரு தெர்மோவீல் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். நான் வந்து அந்த ரூம் ஃபுல்லாக ஏர் டைட் பண்ணிட்டேன், கம்ப்ளீட் ஏர் டைட், அந்த ரூம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஏர் டைட். ஸோ ஃப்ரெஷ் ஏர் நான் கொடுக்குறேன், அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நான் வந்து எக்ஸாஸ்ட் ஏரை நான் வெளியில் எடுக்கிறேன். கரெக்டுங்களா. ஏர் கொடுக்குறேன், ஏர் எடுக்கிறேன். சார் இப்போ நீங்கள் வந்து வெளியில் ஆட்டோமேட்டிக்காக போகிறது இல்லாமல் ஏர் எடுக்கிறீங்களே, இதில் என்ன எனக்கு எனர்ஜி சேவிங்னு கேட்பீங்க. அங்கே தான் நான் தெர்மோவீல் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். தெர்மோவீலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஜஸ்ட் லைக்கே ஒரு ரொட்டேட்டிங் டிஸ்க் மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இப்போ ஒரு சர்க்கிள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சர்க்கிள் ஆஃபாக நீங்கள் வெட்டினீங்க அப்படின்னா டாப்பில் வந்து உங்களுக்கு வந்து இன் ஏர், ஃப்ரெஷ் ஏர் வருது அப்படின்னா இதில் வந்து எக்ஸாஸ்ட் ஏர் இருக்கும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஏர் இன்னும் வரும், ஒரு ஏர் அவுட் வரும். ஸோ இந்த டிஸ்க்கு வந்து ரொட்டேட், இந்த டிஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு இடத்துலேருந்து ஹீட்டை அப்சர்வ் பண்ணி, ஒரு இடத்துலேருந்து வந்து இருக்கிற ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணி இன்னொரு இடத்துக்கு ரிலீஸ் பண்ணிடும். ஸோ இந்த ப்ராசஸ் தான் இந்த டிஸ்கில் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்னென்னா, சப்ளை ஏர் டக்ட் அண்ட் ரிட்டர்ன் ஏர் டக்ட், அதாவது எக்ஸாஸ்ட் ஃப்ரெஷ் ஏர் டக்ட்டும் இங்கேருந்து வெளியில் போகிற டக்ட்டும் ஒரே அந்த தெர்மோவீலில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அங்கே வந்து ஹீட் எக்ஸ்சேஞ்ச் நடக்கும் சரிங்களா. அப்போ ஹீட் எக்ஸ்சேஞ்ச் நடக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நான் எப்படியா இருந்தாலும் வெளியில் தான் விட போகிறேன். கரெக்டுங்களா. அந்த கூல் ஏரை வெளியே தான் விட போகிறேன். ஆனால் கம்ப்ளீட் 24 டிகிரி செல்சியஸ்லாம் விட மாட்டேன். நம்ம வர ஃப்ரெஷ் ஏர் வந்து என்ன பண்ணணும்னா, ஃப்ரெஷ் ஏர் இதுவும் வந்து ஒரு மிக்ஸ்அப் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன சொல்கிறது, அதில் இருக்கிற எனர்ஜி எல்லாமே இது எடுத்துக்கும். அந்த 24 டிகிரி செல்சியஸில் ஒரு ஏர் உள்ளே போகுது, 30 டிகிரி செல்சியஸ் இருக்குன்னா இது ஒரு ஏரை இருக்கிற அப்சர்வ் பண்ணிவிட்டு இட் மேபி கம் டு 20 டிகிரிஸ் ஆர் 29 டிகிரிஸ் வரும். அந்த எவ்வளோ இது அப்சர்வ் பண்ணுதோ அது இட் இஸ் சேவிங் ஃபார் மீ. கரெக்டுங்களா. எனக்கு ப்ராசஸ் படி எனக்கு
ஃப்ரெஷ் ஏர் கொடுத்து நான் வந்து ஆக்சிஜனை வந்து நான் கொடுக்குறேன். அதே மாதிரி கூலிங் ஏர் வந்து அவுட் போகிற அந்த கூலிங் ஏரை வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டேரெக்டாக கொடுக்காம ஒரு ஹீட் எக்ஸ்சேஞ்ச் நடத்தி அந்த எனர்ஜி நான் கூல் பண்ணுறதுக்கு எவ்வளோ எனர்ஜி நான் ஸ்பெண்ட் பண்ணணும், அந்த எனர்ஜி எவ்வளோ என்னால் வந்து யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அந்த எனர்ஜி வந்து நான் எடுத்துகிட்டு நான் அதை திரும்பி நான் அவுட் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு தெர்மோவில் அப்படின்றது ஒரு ரிலீஸ் ஆகுது. இப்போ இதில் நான் ஹீட்டை மட்டும்தான் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா அந்த இடத்துல சொல்கிறது வந்து நம்ம வந்து தெர்மோ ரெக்கவரி வீல் ஹீட் ரெக்கவரி வீல் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் வந்து டெம்பரேச்சர் ஹீட் அண்ட் ஹியூமிடிட்டி இந்த ரெண்டுத்தையுமே வந்து நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறேன். அந்த என்ன சொல்கிறது ஃப்ரெஷ் ஏருக்கும் இங்கே உங்கள்கிட்ட வந்து அந்த கூல்டு ஏருக்கும் வந்து நான் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா எனர்ஜி ரெக்கவரி வீல்னு சொல்லுவோம். ஸோ எனர்ஜி ரெக்கவரி வீலில் நம்மளால் ரெண்டுமே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். என்ன எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னா ஹீட் ஆஸ் வெல் அஸ் ஹியூமிடிட்டி அது ரெண்டுமே வந்து நம்மளால் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். ரெண்டு ஏர் ஸ்ட்ரீமுக்கும் இருக்கிற இது வந்து ஏர் டு ஏர் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். சரிங்களா? ஏர் டு ஏர் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர். ஸோ இதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்தால்பி வீல் இந்த எனர்ஜி ரெக்கவரி வீலை தான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா என்தால்பி வீல் ஏர் டு ஏர் என்தால்பி வீல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ எனர்ஜி ரெக்கவரி வீலில் ரெண்டு ப்ராசஸுமே நடக்கும், ஹியூமிடிட்டி as well as ஹீட்டு. பட் இதில் ஹீட் ரெக்கவரி வீலில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஹீட் மட்டும்தான். அங்கே வந்து நம்மளால் ஹியூமிடிட்டியை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண ப்ராசஸ் அதில் கிடையாது. ஸோ இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா ஜஸ்ட்டு அதோட ப்ராசஸ் வந்து நான் சொல்கிறேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கலாம். ஸோ வந்து எங்கே எனர்ஜி ரெக்கவரி வீல் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷனில் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு சுச்சுவேஷனில் யூஸ் ஆகும். ஸோ இதுதான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். இது டிஃப்ரெண்ட் அப்ளிகேஷன் டிஃப்ரெண்ட் ப்ராசஸ்க்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே வந்து நீங்கள் எனர்ஜி ரெக்கவரி வீல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ இது வந்து நான் பார்த்த இடத்துல யூஸ் பண்ணுற அந்த அப்ளிகேஷனை பொறுத்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது எனர்ஜி ரெக்கவரி வீல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இன்னும் யூஸ் பண்ண எனக்கு காஸ்ட் சேவிங் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ஒரு வீடியோ போடும்போது நிறைய பேரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். பட் யாருமே வந்து எதுவுமே வந்து கமெண்ட் பண்ணுறதில்ல, ஷேரும் பண்ணுறதில்ல. ஜஸ்ட் ஷேர் இட். உங்களுக்கு என்ன தெரியுமோ தமிழ் as well as இங்கிலீஷ் இதில் வந்து உங்களால் இது பண்ண முடியுமோ, கமெண்ட் பண்ண முடியுமோ, உங்களால் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ ஷேர் பண்ணிங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் வந்து ஜஸ்ட் அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ரீட் பண்ணும்போது அவங்களுக்கும் ஒரு சில டிப்ஸ் கிடைக்கும், ஒரு சில நாலேஜ் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுதாங்க எனர்ஜி ரெக்கவரி வீல் அண்ட் ஹீட் ரெக்கவரி வீல் அப்படின்னா என்ன அப்ளிகேஷன் அப்படின்றத தான் நான் ஜஸ்ட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அந்த ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன வைக்கிறாங்க, என்ன ப்ராசஸ். இப்போ நார்மலாக ஹீட் ட்ரான்ஸ்ஃபருக்கு தெரியும் உங்களுக்கு, ஒரு இடத்துல ஹீட் அப்சர்வ் பண்ணி அப்படின்னா ஹீட்டிங் அப்சர்விங் மெட்டீரியல் இருந்தாலே அது நம்ம பண்ணிக்கலாம். பட் ஹியூமிடிட்டிக்காக என்ன பண்ணுறாங்க, ஜெல் எதாவது வைக்கிறாங்களா, வேறு எதாவது வைக்கிறாங்களா அப்படின்றத பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம் இன்னொரு வீடியோவில். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இதோட நெக்ஸ்ட் பார்ட் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். தேங்க்யூ. பாய்.